மக்களே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பி சண்டே. அக்கா கொரியர் போட்டிங்களா? இன்னும் மெசேஜ் போடல, இன்னும் ஆயில் வரல. மாறி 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 என்கொயரிக்கு எனக்கு ரிப்ளை பண்ணுறக்கே உண்மையிலே முடியல. 250 ml புதுசாக ட்ரை பண்ணவங்க தான் இந்த மாதிரி என்கொயரி பண்ணிகிட்ருக்கீங்க. நான் 1 வீக்கில் தரேன்னு சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் ஹெர்பல் ஆயில் மட்டும் ஆர்டர் பண்ணல, டேண்ட்ரஃப் ஆயில், லைஸ் ஆயில், ஃபுட் கிராக் ஆயில் அப்படி காம்பாவாக ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. அப்போ நான் எல்லாத்தையும் எப்படிங்க 1 வீக்கில் தர முடியும்? கம்மிங் வெனஸ்டேக்குள்ளே June 1 and 2 ஆஃபரில் புக் பண்ண எல்லாத்துக்குமே டெஸ்பேச் பண்ணிடுவேன். மெயில் வரும், மெசேஜ் வரும், பார்த்துக்குங்க. ஒவ்வொரு ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கான டெமோ வீடியோஸ் நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. நிறைய பேர் அக்கா ஒவ்வொரு ஆயிலும் எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டுக்கிறீங்க. ஒவ்வொரு ஆயிலுக்குள்ளேயும் போய் கிளிக் பண்ணிங்கன்னா யூடியூப் கனெக்ட் ஆகும். யூடியூப்பில் ஃபுல் வீடியோஸ் வரும். உங்களுக்கு என்ன ஆயிலோட டவுட் இருக்கோ, எப்படி யூஸ் பண்ணணும்னு டவுட் இருக்கோ, அந்த ஆயிலை கிளிக் பண்ணிங்கன்னா அந்தந்த ஆயிலை யூஸ் பண்ணுறதுக்கான டெமோ வீடியோஸ் வரும். டேண்ட்ரஃப் ஆயிலுக்கு தான் நிறைய என்கொயரி இருக்குது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், வெப்சைட் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே டெமோ வீடியோஸும் இருக்குது. நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கும் இருக்குது. ஆயில் புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். ஸ்டே ஹெல்தி.